ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அன்னைக்கிளி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நானும் எங்கள் அக்கா வெயிட் குறைக்கலான்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த டே ஒன் எப்படி இருந்தது, அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு ஆசைப்பட்டேன். எப்படின்னா, காலையில் எழுந்துட்டோம், கண்டிப்பாக இனிமேல் போகணும், ஒல்லியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எழுந்து ஒரு 6 மணிக்கு அப்படியே வெளியே போக ஆரம்பித்தோம். எங்கள் தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குது, எங்கள் தோட்டம் இல்லை, பக்கத்து வீட்டு தோட்டம். அங்கே போயிட்டு பார்த்தோம். அங்கே சரி வரமா இல்லை. சரி வேறு ஏரியாவுக்கு போய் போகலாம், ஒரு ரயில்வே ட்ராக்லாம் வரும்னு எங்கள் அக்கா சொன்னாங்க. சரி போய் பார்ப்போம் அப்படின்னு போனோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக. அந்த மார்னிங்கில் அந்த நேச்சர்லாம் ரசித்து செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் அந்த ரயில்வே ட்ராக்லாம் தாண்டி போனோம். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. ரயில்வே ட்ராக்லாம் க்ராஸ் பண்ணி வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்துட்டோம். வாக்கிங் போயிட்டு வந்துட்டு வெயிட் பார்த்துட்டு ஆடம் முழிச்சிட்டானான்னு பார்த்தேன், முழிக்கவே இல்லை. சரி மாடிக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ், சும்மா தோப்பு காரணம், மாடி ஏறி இறங்குறது, அந்த மாதிரிலாம் எடுத்தேன். ரொம்பலாம் பண்ணலை, ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கே ரொம்ப பண்ணக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதிகப்படுத்தணும். சிம்பிளான எக்ஸசைஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு மார்னிங் இது பண்ணோன்னு நல்லா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை டெய்லியும் ட்ரை பண்ணணுன்னு இருக்கோம். நீங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.